Welcome back to Calimere International School's Phonics classes. நம்ம lesson 1ல எப்படி நம்ம வந்து ABCDங்கிற இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் phonics மெத்தட் படி சவுண்ட்ஸ்ல படிக்கிறதுங்கிறத பத்தி தெரிஞ்சிருந்தோம். இப்போ இந்த வீடியோல lesson number 2 இது வந்து introduction to words. அந்த ஆல்பபெட்ஸ்லாம் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் குழந்தைங்க எப்படி வந்து வேர்ட்ஸை வந்து ஃபார்ம் பண்ணணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து லெட்டர்ஸ். லெட்டர்ஸ்னா என்ன? எழுத்துக்கள். தனித்தனியாக இருக்கும் எழுத்துக்கள் எல்லாமே. ஏ, எஸ், டி, ஜி, ஏ டு ஜெட் வரைக்கும் எல்லா ஆல்பபெட்ஸுமே தனித்தனி எழுத்துக்களாக இருக்கும். இந்த எழுத்துக்கள் சொல்லி தரும்போது அந்த வந்து ஒரு எழுத்துக்கும் இன்னொரு எழுத்துக்கும் நடுவில் நிறைய கேப் வச்சு தான் சொல்லி கொடுப்போம். ஸோ எழுத்துக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க குழந்தைங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? they will start writing words. வேர்ட்ஸ்னா வார்த்தைகள். அந்த எழுத்துக்களை சேர்த்து எப்படி வார்த்தைகள் எழுதணுங்கிறத யூகேஜியில் கற்றுக்குவாங்க. ஸோ இப்போ வார்த்தைகள் எழுதும்போது என்ன நம்ம கவனத்தில் கொள்ளணும்னா, ஒரு வார்த்தைங்கிறது காம்பினேஷன் ஆஃப் லெட்டர்ஸ். எல்லா எழுத்துக்கள், அதாவது சில எழுத்துக்கள் சேர்ந்துதான் ஒரு வார்த்தை அப்படின்னா இந்த வார்த்தைக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து இருக்கக்கூடாது. 3 லெட்டர்ஸ்மே ஒன்றா சேர்ந்தாதான் ஒரு வார்த்தையாகப்படும். பாருங்க, இதில் வந்து கேப் இருக்கக்கூடாது. வார்த்தைக்கு நடுவில் கேப் இருக்கலாம், பட் வார்த்தைகளில் இருக்கிற லெட்டர்ஸ்குள்ளார வந்து கேப் இருக்கக்கூடாது. அது இருந்தால் கன்ஃபியூஷன் ஆகிடும். இது நம்ம வந்து யூகேஜிலேயே சொல்லி கொடுத்துட்டா குழந்தைங்களுக்கு வந்து ரைட்டிங் ப்ராக்டிஸ் அப்போ ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில குழந்தைங்க அந்த மாதிரி பேசிக்ஸ் இல்லாமல் வரும்போது என்ன ஆகிடும்னா, ஈவன் 6th 7th இருக்கிற குழந்தைங்க கூட எது வார்த்தை, எது வேர்டு, எது லெட்டர், எது சென்டென்ஸ் தெரியாமல் கண்டினியூஸாக எழுதிட்டே போவாங்க எல்லா ஆல்பபெட்ஸையும் சேர்த்து. அதை நம்ம அவாய்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி வேர்டுக்கும் நடுவில் தான் கேப் இருக்கணும். வேர்டில் இருக்கிற எழுத்துக்கள் நடுவில் கேப் இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் வேர்டு. பேட், செட், மக், பேன் அப்படிங்கிறது. ஸோ ஓகே, வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. யூகேஜியோட எண்ட்லேயே அவங்க வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சென்டென்ஸுங்கிறது என்ன? இந்த எழுத்துக்கள் வார்த்தைகளோட காம்பினேஷன் தான் சென்டென்ஸ், அதாவது வாக்கியம். வாக்கியம்னு சொல்லும்போது திஸ் இஸ் அ மேட். இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, இது ஒரு லெட்டர், இது ஒரு வார்த்தை. ஸோ வார்த்தைக்கு நடுவில் வந்து கண்டிப்பாக ஸ்பேஸ் இருக்கணும் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு விதி. இதுதான் வந்து பேசிக்ஸ் ஆஃப் இங்கிலீஷ் ஆல்பபெட்ஸ் ரைட்டிங். சரி, இன்னைக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த நம்ம சவுண்ட்ஸ் கேட்டுருந்தோம் பார்த்தீங்களா, ஏ டு ஜெட் வரைக்கும் இருக்கிற சவுண்ட்ஸ். அதை வச்சு எப்படி ஒரு 2 letter வேர்ட்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஏ, இ, ஐ, ஓ, யூ, அதாவது அ, ஏ, இ, இந்த சவுண்ட்ஸை வச்சு, வாவல்ஸை வச்சு எப்படி ஒரு 2 letter வேர்ட்ஸை ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சவுண்ட் என்னது? அ, ப, ஆட். ஸோ ஆட் அப்படின்னு சொல்லி தரும்போது ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த சவுண்டை நீங்கள் லிங்க் பண்ணால் போதும். அ, ப, ஆட். 2வது தடவை 3வது தடவை சொல்லி கொடுக்கும்போது திருப்பி ஸ்பெல்லிங் சொல்லி தர வேண்டாம். சவுண்டை கூட நீங்கள் ஸ்பெல் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக டைரக்டாக நீங்கள் வந்து ஆட் அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது ஆட், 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 as. So add, as. இப்படி தான் நம்ம சொல்லி கொடுக்கணும். பேரண்ட் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன். நீங்கள் இந்த 2 letter வேர்ட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது மட்டும்தான் 2 சவுண்ட் உரியது ஒரு வார்த்தையாக மாறும்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவோம்? திருப்பி நம்ம ஸ்பெல் பண்ண வேண்டாம். ஸோ டைரெக்டாகவே நீங்கள் வந்து 2 letter சவுண்ட்ஸுக்கு போயிடுங்க. ஸோ ஐ எம் குவிக்லி ரிப்பீட்டிங் add, and, as. இது a சவுண்டை வச்சு. அடுத்த ஆல்பபெட் வந்து இ. அந்த ஈக்கு சவுண்ட் வந்து ஏ அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ எக், எட், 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 எக், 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 என், எட், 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 சாரி, எப், எட், எக், என், எட், இப்படி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ 3rd ரோல இருக்கிறது வந்து லெட்டர் ஐ. லெட்டர் ஐ எப்படி நம்ம சவுண்ட்ல ப்ரொனவுன்ஸ் பண்ண சொல்லியிருந்தோம்? இ. ஸோ இ, இப், இட், இட், இக், இக், இன், இஸ், இட், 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 இக், இன், இஸ், இட். நெக்ஸ்ட் வாவல் லெட்டர் ஓ, அதாவது ஆ. ஆப், ஆட், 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 ஆக், ஆக், ஆட், ஆட், ஆம், ஆக்ஸ், ஆக்ஸ், ஆட், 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 ஆக், ஆட், ஆம், ஆக்ஸ். லாஸ்ட் வவல் லெட்டர் யூ. அதோட சவுண்ட் வந்து அ. அப், அப், அட், அட், அப், அன், அட்,
ad, up, at. So இது அதோட ஓவரால் வியூ. எல்லா வவல்ஸையும் வச்சு இன்னும் நிறைய இருக்கு. நம்ம எந்த ஆல்பபெட்ஸை சேர்க்கிறோமோ அதுபடி நம்மளே சவுண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதுக்கு முந்தின சார்ட்ல நம்ம பார்த்தது வந்து 2 letter words, அதாவது ஒரு வாவல் ஒரு கான்சனன்ட்டை வச்சு எப்படி 2 letter words ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ இதுலேயே வந்து இந்த ஃபேமிலியில் நம்ம 3 letter words எப்படி ஃப்ரேம் பண்ண போகிறோம். 3 letter wordsங்கிறது என்ன, CVC வேர்ட்ஸ்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டில். CVC வேர்ட்ஸுங்கிறது என்ன, சிங்கிறது கான்சனன்ட், விங்கிறது வாவல் அண்ட் அகெயின் ஒரு சிங்கிறது கான்சனன்ட். ஸோ இதில் பாருங்க நீங்கள், இது ஒரு கான்சனன்ட், இது ஒரு வாவல், இது ஒரு கான்சனன்ட். இதுக்கு பேர் தான் CVC வேர்ட்ஸ்னு சொல்லுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஃபேமிலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆட். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 2 லெட்டர்ஸ் சேரும்போது குழந்தைங்களுக்கு ஸ்பெல் பண்ண வேண்டாம். ஒரு தடவை ஆல்ரெடி டீச்சர்ஸ் இங்கே சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் சொல்லி கொடுக்கும் போதே ஆட் அப்படின்னு சொன்னால் போதும். ஸோ ஆட் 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 ஆட். ஃபர்ஸ்ட் இந்த ஆப்ங்கிற சவுண்ட் உங்களுக்கு நல்ல மனசில் பதிஞ்சிடும். இப்போ எந்த சவுண்டை முன்னாடி ஆட் பண்ணாலும் பியூட்டிஃபுல்லாக குழந்தைங்க ரீட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆட் கேப், ஆட் டேப், add fat, add gap, add lab, cab, dab, fab, gap, lab. நம்ம வந்து நீங்க வீட்ல சொல்லி கொடுக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து தயவு செஞ்சு நீங்க add cabனா சொல்லி தர வேண்டாம். நீங்க வெறும் சவுண்டை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அவங்க டீகோட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. cab, dab, fab, gap, lab. நெக்ஸ்ட் இந்த ஃபேமிலியில் அடுத்த CVC வேர்டோட காம்பினேஷன் வந்து add. add, bad, dad, had, lad, mad, sad. I repeat, bad, dad, had, lad, mad, sad. Third letter வந்து add, add. bag, fag, lag, rag, sag, wag. Bag, fag, lag, rag, sag, wag. Next, am, can, dam, ham, fan, ram, man. I repeat, can, dam, ham, fan, ram, man. Next, as, gas, was, has, las. I repeat, as, gas, was, has, las. Next combination, at family. At, bat, cat, hat, mat, rat, sat, pat. Bat, cat, hat, mat, rat, sat, pat. Next one, car, far, par, jar, war, tar, bar. I repeat, car, far, par, jar, war, tar, bar. இந்த ஆர் சொல்லும்போது வந்து ரொம்ப அழுத்த வேண்டாம், கொஞ்சம் ஸ்லைட்டா. கார், we don't say car அப்படின்னு அழுத்த மாட்டோம். கார், far, par, jar, war, tar, bar. லைட்டா அந்த ஆர் சவுண்ட் ஸ்ட்ரெஸ் பண்ணுங்க, அது போதும். ஸோ லாஸ்ட் ஃபேமிலி வந்து app, cap, gap, lap, tap, sap, nap. I repeat, cap, gap, lap, tap, sap, nap. Okay. So இன்னைக்கு இந்த லெசன்ல நம்ம வந்து இந்த 2 letter words எப்படி ஃப்ரேம் பண்ணணும், அடுத்து CVC words எப்படி ஃப்ரேம் பண்ணணும், ங்கிற சவுண்டை வச்சு மட்டும்ங்கிறத பார்த்துட்டோம். இனிமே வரப்போற வீடியோஸ்ல அடுத்த வவல் சவுண்ட் இருக்கிற எல்லா வீடியோஸையும் பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் விடைபெறுவது Calimere International பள்ளியின் பிரின்சிபல் சிராஜ் நிசா பேகம். Thank you.